ஹாய் கைஸ், இங்கிலாந்தில் 21 வயசு இளம்பெண் அட்லாண்டிக் கடலை தனி ஒருவராக படகு மூலியமாக கடந்திருக்காங்க. இதுதான் மிக குறைஞ்ச வயசில் அட்லாண்டிக் கடலை கடந்த பெண் அப்படிங்கிற ஒரு சாதனையாக அவர் படைச்சிருக்காரு. இந்த நிகழ்த்த அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, கடலில் இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு, இதில் இவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் கூட நடந்திருக்கு. இதையும் மீறி அவங்க இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க. வாங்க இந்த அதிசயத்தை நாம் பார்க்கலாம். இங்கிலாந்தில் ஜாஸ்மின் ஹாரிசன்ற லேடி ஸ்விம்மிங் ட்ரைனராக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு படகு ஓட்டுறதுல ரொம்ப கொள்ள பிரியும். இதுக்காக அவங்க லோக்கலில் நிறைய காம்படிஷன்லலாம் கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தில் நிறைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு அட்லாண்டிக் பெருங்கடலை படகு மூலியமாகவே கடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அந்த சாதனைக்கு ரெடி ஆகிட்டு இருந்திருக்காங்க. தனி ஒருவராக பார்த்திங்கன்னா படகுல பயணம் பண்ணி சுமார் 70 நாட்களில் அட்லாண்டிக் பெருங்கடலை படகு மூலியமாக மிக குறைந்த வயதில் கடந்து சாதனை படைச்சிருக்காங்க. இப்போது இந்த சாதனை பண்ணி வந்ததும் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க சில கேள்விகளை. நீங்கள் உள்ள என்னென்ன சவால்களை சந்திச்சிங்க, இதை பண்ணுறதுக்கு என்னென்ன நீங்கள் செஞ்சீங்க, கடலில் என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு நிறைய கேள்விகளை கேட்டாங்க. அதுக்காக ஜாஸ்மின் கொடுத்த பதிலில் தான் எல்லோரும் ஷாக் ஆகிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் ஃபீல் பண்ணதாகவும் சொல்லியிருக்காரு. 2 ஹவர்ஸ் படகு ஓட்டுவேன், அப்புறம் 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அப்படித்தான் நான் பூராமே, அதாவது இந்த 3000 மைல் தொலைவை நான் கடந்தேன். 70 நாட்கள் 3 மணி நேரம் 48 நிமிடங்களில் நான் இந்த சாதனையை பண்ணியிருந்தேன். இதுக்கு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டது 40 கிலோ சாக்லேட் அண்ட் கொஞ்சம் பிஸ்கட்ஸ் தான் சாப்பிட்ருக்கேன். வேறு எதுவும் நான் சாப்பிடலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 12 ஹவர்ஸ் படகு ஓட்டுவேன், 12 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். இப்படி வரும்போது சில நாட்களில் அந்தந்த பகுதிகளில் மழை வந்திருக்கு, புயல் காற்று, இந்த மாதிரி விஷயங்களால் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இப்படி மழை புயல் காற்று வரும்போது நான் அங்கங்கே படகை நிறுத்தி ரெஸ்ட்டு தான் எடுத்துருக்கிறேன். மேலும் லாஸ்ட்டு 100 மைல் தொலைவை நான் அதாவது கரையை கடக்கிறதுக்கு இன்னும் 100 மைல் தொலைவு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று ஆச்சு. இதில் என்னோடய இடது முழங்கையில் பயங்கர அடி பட்டுருச்சு. அப்போதும் கூட நான் பயணத்தை கைவிடாமல் இந்த பயணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தது எனக்கு சந்தோஷத்தை தருது. மேலும் ஜாஸ்மினுக்கு இன்னொரு பயங்கர சம்பவம் நடந்திருக்குது. அதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல என்னோடய படகுக்கு கீழே பார்த்திங்கன்னா திமிங்கலமும் மார்லின் மீன்களும் நிறையா சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் பயங்கர திகிலும் பயமும் என்னை ஆட்டி படைச்சதுன்னே சொல்லலாம். ரொம்ப பயந்துட்டேன். இருந்தாலும் தப்பிச்சு வந்தாச்சு. அதுவும் ஒரு அதிர்ஷ்டம்தான். இன்னும் பயணத்தின் போது பார்த்திங்கன்னா நிறைய டால்ஃபின்களையும் பைலட் மீன்களையும் பார்த்து சந்தோஷப்பட்டதாக அவர் சொல்லியிருக்காரு. தென் வந்தாச்சு, நீங்கள் சாதனை பண்ணிட்டீங்க, இப்போது வீட்டுக்கு போனதும் அடுத்து என்ன அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 70 நாட்கள்லேயும் பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டு சாப்பாடை நான் மிஸ் பண்ணேன். ஸோ வீட்டுக்கு போனதும் உடனே நல்ல சாப்பாடை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்திங்கன்னா தொண்டு நிறுவனத்துக்காக $10,000 இதன் மூலமாக திரட்டி இருக்கிறதா சொன்னார். இதே சாதனையை இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2010 22 வயசு அமெரிக்காவின் கேட்டி ஸ்பாட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது அந்த சாதனையை இங்கிலாந்தின் ஜாஸ்மின் ஹாரிசன் 21 வயசில் அந்த சாதனையை முறியடிச்சிருக்காங்க. நன்றி நண்பர்களே.